பாப்பாவோட பேர் Adhvika. நிறைய டிப்ஸ் வந்திருந்தது. அதுதான் இதுல இந்த வீடியோல காமிக்க போறோம். அண்ணியும் சேர்ந்து போட்ட ரிங் இது. இது ரேமான்ஸ்ல இருந்து வாங்கி கொடுத்திருக்காரு. ஹாய், நாங்க உங்க பார்த்தா ஸ்வேதா. இன்னைக்கு என்ன வீடியோ பாத்தீங்கன்னா, நேத்து பாப்பாவுக்கு நேமிங் செரமனி வச்சாச்சு. பாப்பாவோட பேர் Adhvika வச்சாச்சு. அது லாகா எடுக்கலாம்னு நினைச்சோம், எங்களால முடியல. ஏன்னா நிறைய ரிலேஷன் வந்துட்டாங்க, எங்களால லாக் எடுக்க முடியல. அதனால பேரு நல்லபடியா வச்சாச்சு. கூடி சீக்கிரமே நாளைக்கு வரப்போற வீடியோல பாப்பா நெக்ஸ்ட் வரப்போற வீடியோவை பாப்பாவை ரிவீல் பண்ண போறோம், பேச காமிக்க போறோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, பாப்பாக்கு நேற்று நிறைய டிப்ஸ் வந்திருந்தது. அதுதான் இதுல இந்த வீடியோல காமிக்க போறோம். அப்புறம் அந்த கிட்ஸ் ஜுவல்ஸ் இதெல்லாம் வந்து ட்ரெஸ் இது பாத்தீங்கன்னா அழகா இருக்கு, பன்னி வச்சு. இது இருந்துட்டு பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு, இதுவும் அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வந்தாங்க. ரொம்பவே அழகா இருக்கு. ஆனா பாப்பாவுக்கு இது கொஞ்சம் பெருசா இருக்கும், கொஞ்சம் வளர்ந்தானா வச்சு போடலாம், சூப்பரா இருக்கு. அடுத்து இது கூட ட்ரெஸ்ஸஸ் தான், ஃபுல்லா ட்ரெஸ்ஸஸ் பாப்பாக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எடுத்து கொடுத்தது, கூட ஒர்க் பண்ணுறவங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு ட்ரெஸ். எல்லா ரிலேட்டிவ்ஸும் சேர்ந்து காஸ்டியூம்ஸ்லாம் நிறைய எங்கள் பாப்பாவுக்கு. இது கேப்பு சாக்ஸு இங்கே இருக்குது. இதோட காஸ்டியூம் சூப்பராக இருந்தது. நேற்று நேமிங் செரமனியில் போட்டிருந்தோம். இது எங்கள் மாமா வாங்கி கொடுத்தது. இந்த இந்த ட்ரெஸ் போட்டு தான் பாப்பாவுக்கு ரிவீல் பண்ண போகிறோம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட்டு இது எங்க பாட்டி வாங்கி கொடுத்தது, பாப்பாவோட கொள்ளு பாட்டி வாங்கி கொடுத்தது. இந்த ட்ரெஸ் வந்துட்டு சூப்பரா இருக்கு. ஆனா பாப்பாக்கு பெருசா இருந்தனால போட முடியாது. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் போட்டு பாப்பாவோட லாக் எடுத்து போடுறோம். சூப்பரா இருக்கு காஸ்டியூம், ஆனா வேற லெவலு. பாப்பாக்கு ரொம்ப குட்டியா இருக்கு. அந்த பிங்க் கலர் காஸ்டியூம் ஓடுது, சூப்பரா இருக்கு. எல்லாம் கொஞ்சம் ஸ்மாலா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஆமா, எல்லாமே பெருசா இருக்கும். இதுவும் கொள்ளுப்பாட்டி, பாப்பாவோட கொள்ளுப்பாட்டி வாங்கி கொடுத்தது. இதோட கோட்டு இங்க சூப்பரா இருக்கு, பார்க்கவே சூப்பரா இருக்கு. போட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா எல்லாம் பாப்பாவுக்கு ரொம்ப பெருசா இருக்கு. பாப்பா ரொம்ப குட்டியா இருக்கா, அதனால வந்து அவளுக்கு காஸ்டியூம்ஸ் எல்லாம் கொஞ்சம் பத்தறதுக்கு லேட் ஆகும். அடுத்து இது ஒரு டால், பெரிய டால். இது எங்க கூட ஒர்க் பண்ற ஒரு அண்ணா வாங்கி கொடுத்தது. ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பாப்பாவும் பார்த்து நேற்று ஃபுல்லா விளையாண்டுட்டு இருந்தா. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பாப்பாவுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டாங்க, அதுதான் காமிக்க போறோம். இது பார்த்தா ஆகிய எங்க பாப்பாவோட அப்பா போட்ட செயின். இந்த செயின் நெக்ஸ்ட் இது ரிங்கு பாப்பாக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் பாப்பா உண்டாயிடுச்சு, பிரெக்னென்ட் ஆகும்போதே வாங்கி வச்சிருந்தது. நாங்க 2 பேருமே சேர்ந்து வாங்கி வச்ச ரிங்கு அது. நெக்ஸ்ட் இது எங்க அக்கா வாங்கி கொடுத்தது. இது சில்வர் ரிங்கு, சில்வர் இயரிங்கு. சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. க்ளோஸ்அப்ல காமிச்சு சூப்பர். எல்லாம் நிறைய பாப்பாக்கு நேற்றெல்லாம் வேற லெவல். நெக்ஸ்ட் எங்க அண்ணா போட்ட ரிங்கு, எங்க அண்ணாவும் அண்ணியும் சேர்ந்து போட்ட ரிங்கு. இது பாப்பாக்காக நேற்று போட்டிருந்தா, இப்ப அவ தூங்குறதுனால போட்டு காமிக்க முடியல. ரிவீல் பண்ணும்போது பாப்பீங்க. எல்லாம் ஜுவல்ஸையும் போட்டு பாப்பாவை அப்படியே ஒரு ஏஞ்சல் மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா. நெக்ஸ்ட் இது எங்க அக்கா வாங்கி கொடுத்த ரிங்கு, குட்டியா அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. பக்காவான. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாப்பாக்கு இடுப்பு செயின், அதுக்கப்புறம் கொலுசு, பின்ன இது இந்த கைக்கு போடுறது. இதெல்லாம் ரொம்பவே பெருசா இருந்தது. இதெல்லாம் யார் வாங்கினதுன்னு பாத்தீங்கன்னா எங்க பாட்டி. இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது அவளுக்கு ரொம்ப பெருசா இருக்கனால கொஞ்சம் வளரட்டும்னு கழித்தி வச்சிருக்கோம். அவள் எது போட்டாலுமே ஹர்ட் ஆகுறா. அந்த வசம்பு வலையில
இதெல்லாமே கழட்டி எரிஞ்சிடறா. அவளுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அதே கழட்டிட்டோம். எது போட்டாலும் இது நாங்க இது இருந்துட்டு நாங்க பாப்பாவுக்காக ஆசையா எடுத்த ஃப்ராக்கு. ஆனா அது அவளுக்கு பத்தவே இல்லை. போட்ட உடனே ஒரே அழுகாதான். ஒரு சமாதானப்படுத்துறதுக்கே 1 hour கிட்ட ஆயிடுச்சு. அதனால போட முடியல. ஆனா இது போட்டது பிரின்சஸ் மாதிரி சூப்பரா இருந்தா. அடுத்து பாத்தீங்கன்னா பெட்ஷீட்டு எங்க பாப்பாக்காக எங்க அங்கிள் வாங்கி கொடுத்தது. இது ஏமான்ஸ்ல இருந்து வாங்கி கொடுத்துருக்காரு. கோயம்புத்தூர் ரொம்பவே கோல்டா இருக்கு. நிறைய மழை பெஞ்சிட்டே இருக்கனால ஸ்டாப் ஆகாம பெஞ்சிட்டே இருக்கனால கோல்டா இருக்கனால பாப்பா ரொம்ப நடுங்குறா. அந்த மாதிரி இருந்தனால இது பியூர் என்னது பியூர் உள்ள செஞ்சது. இதோட பிரைஸ் 1700. அவ்வளோ காஸ்ட்லியான ஒரு பெட்ஷீட்டை எங்கள் அங்கிள் வாங்கி கொடுத்தாரு. இது எங்கள் பாப்பாக்காக. அவ்வளோதான். மோஸ்ட்லி எல்லா வந்த கிஃப்ட்ஸையும் கவர் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. ஆமாம் ஆமாம். அப்புறம் நல்லபடியாக இப்போ நேமிங் செரமனி நேற்று நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஒரே சங்கடம் உங்களுக்கு அந்த லாக காட்ட முடியாம. ஆமா, லாக் எடுக்க முடியல. ஏன்னா நிறைய க்ரௌட் ஆயிடுச்சு. அதனால ரிலேஷன்ஸ் கவனிக்கிறதுக்கு டைம் கரெக்டா இருந்தனால லாக் எடுக்க முடியல. அடுத்த வீடியோ பாத்தீங்கன்னா பாப்பாவோட ஃபேஸ் ரிவீல் வீடியோ தான். அதனால இந்த சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. இதோட இந்த வீடியோவை நாங்க எண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடை பெறுவது ஸ்வேதா. பாய்.